ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த வீட்டில் இந்த மிக்சியை ரெடி பண்ணுறதான் பார்ப்போம். வாங்க இதை முதல் சுவிட்சில் போட்டு பார்த்தோன்னா ஆனாவ மட்டிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. நானும் திருக்கி நம்ம பார்த்தாச்சு சுவிட்சு கம்ப்ளைண்ட்னு நினச்சி ஓப்பன் பண்ணால் தான் ஒரு ஒயர் தான் கலந்து நடந்திருக்கு. ஒயருக்குள்ளே ஒரு மாதிரி இந்த தண்ணியெலாம் போயிட்டு ஒரு மாதிரி பிடிக்கும்ல, இந்த பேட்டரியிலேருந்து லீக் ஆகணும், வேஸ்ட்டு பேட்டரிலேருந்து வரும்ல, அந்த மாதிரி ஒரு லீக்கேஜ் ஆகி ஏதோ ஒரு மாதிரி துரு மாதிரி பிடிச்சிருக்கு. அதை க்ளீன் பண்ணி விட்டு கரெக்டாக அந்த கனெக்டரை லாக் பண்ணிடுவோம். அடுத்த நம்ம ஒரு மிக்சிக்கு பின்ன ஒரு சோப் பட்டன் இருக்கும், அதுக்காண்டே கனெக்டர்லாம் கரெக்டாக கொடுத்துங்க, பார்த்து வச்சுங்க. ஏன்னா களத்து நேரம் ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க எல்லா லைனும், இல்லாட்டி நம்ம ஒன்று மிஸ் பண்ணிட்டாலும் அவ்வளோதான், எதுன்னு தெரியாமல் குழம்பி போயிடும். இனி மூடிட்டு நான் மிக்சியை சொன்னேன், மிக்சியை மூடிட்டு நம்ம போட்டு பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதா என்னென்னு. முதல் 4 ஸ்க்ரூவையும் போட்டுருவோம், டைட் வச்சுட்டு போட்டு பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜம்முன்னு ஓடுது. நம்ம வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், சார் கமெண்ட் பண்ணுங்கள்.